ஹாய் கைஸ், இன்னைக்கு ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபாலை பற்றி பார்க்கலாம். ஓரோகிராஃபிக் டைப் ஆஃப் ரெயின்ஃபால் கோஸ்டல் ரீஜனில் நடக்கும். அங்கே மவுண்டைன் இருக்கணும். இந்த டைப் ஆஃப் ரெயின்ஃபால் வெஸ்டர்ன் காட்டில் நடக்குது, மேகாலயா மவுண்டைன் ரீஜனில் நடக்குது. ஒரு மவுண்டைனை நோக்கி விண்டு வந்ததுன்னா அது விண்ட்வேர்டு சைடுனும், மவுண்டைன்லேருந்து விண்டு விலகி போச்சுன்னா அது லீவர்ட் சைடுன்னு சொல்லுவாங்க. ஒரு விண்டு வாட்டர் பாடியிலேருந்து வரும்போது மாய்ஸ்டர் பிக்கப் பண்ணிட்டு அசண்ட் ஆகும். அப்படி அசண்ட் ஆகும்போது அந்த ஏர் கூலாகும், கிளவுட் ஃபார்ம் ஆகும், ரெயின்ஃபால் வரும். அதே விண்டு லீவர்ட் சைடில் இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ட்ரை கிளவுட தான் ஃபார்ம் பண்ணும், நோ ரெயின்ஃபால். அங்கே ரெயின்ஃபால் இருக்காது. இப்படி இருக்கிற டைப் ஆஃப் ரெயின்ஃபாலை தான் ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால்னு சொல்கிறோம். அப்போ விண்ட்வேர்டு சைடில் ஏர் அசண்ட் ஆகும், கூல் ஆகும், கண்டென்சேஷன் நடக்கும், பிரிசிபிடேஷன் நடக்கும். ஆனால் லீவர்ட் சைடில் இது எதுவுமே நடக்காது. தேங்க்யூ கைஸ்.